எல்லாருக்கும் வணக்கம். காவியா சேனல் 14ல இன்னைக்கு ஹோம் மேட் பப்பாயா குச்சி ஐஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்மர் ஸ்பெஷல். பப்பாயா கட் பண்ணது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கூட சர்க்கரை ஸ்வீட் கம்மியாச்சுன்னா சுகர் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. பப்பாயா நைஸாக அரைஞ்சிச்சு. இப்போ ஐஸ் ஸ்டோரேஜில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கலாம். மாதிரி ஐஸ் செய்யறதுக்கு ஐஸ் கண்டெய்னர் இருக்கும், அது வாங்கிக்கோங்க. மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணுங்க. கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது பப்பாயா இல்லாதனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். என்னதான் நீங்கள் அரைச்சிங்கனாலும் இந்த மாதிரி கெட்டியாக தான் வரும். எல்லாத்துக்கும் ஊற்றி சரி, ரொம்ப அமுத்தாதீங்க, லைட்டாக வைங்க. வச்சிட்டிங்கன்னா போதும். மாதிரி எல்லாத்துக்கும் இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரீசரில் 8 hours வச்சுருங்க. ஐஸ் ரெடி ஆகிடும். ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. 8 hours கழித்து பார்க்கலாம். வாங்க ஃப்ரிட்ஜு திறந்து பார்க்கலாம். ஐஸ் ரெடி ஆயிடுச்சுட்டு. வாவ், பாருங்க. வாங்க பார்க்கலாம். பப்பாயா ஐஸ் ரெடி. பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பப்பாயா ஐஸ். நம்ம வீட்லேயே பப்பாயா சூப்பராக இருக்குது. வீட்லேயே ஐஸ் செஞ்சு பசங்களுக்கு தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கான். பையன் டேஸ்ட் பண்ணால் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காவியா சேனல் 14 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.